ஹாய் ஆல். ஆக்சுவலாக வந்து எங்களோட இந்த குட்டி கார்டனை வந்து நாங்கள் நிறைய விஷயம் ஆட் ஆன் பண்ணணும், நிறைய விஷயம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தோம். ஸோ அதுக்கு இன்றைக்கான ஒரு ரைட்டான டைமாக வந்தது. ஏன்னா மழை ரொம்ப ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்றதுனால இதெல்லாம் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும், அப்படி இல்லைனா போயிடும் அப்படின்றதுனால இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் வந்து அட்டாக் அப்படின்னு சொல்லி எல்லாமே சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நிறைய பூ வந்து வாங்கணுன்றதுனால ஃபஸ்ட்டு கார்டனுக்கு போய்ட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். அண்ட் தென் வந்து எனக்கு வந்து இந்த ஃப்ளவர்ஸ் மேலே அவ்வளோ ஒரு க்ரேஸ் இது. ஆனால் எனக்கு இந்த செடி மேலே வந்து பேர் தெரியல. பட் ஆனால் இது வந்து வச்சோம் அப்படின்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். டெய்லி நம்மளுக்கு பூ வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நானும் எனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ நான் வாங்கிட்டு வரதுக்குள்ளே வீட்டில் வந்து எல்லோரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மருதாணி செடி அந்த மாதிரி எல்லாமே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அம்மாவுக்கு 2-3 செடி, அண்ட் தென் வந்து எனக்கு 2-3 செடி, அதுக்கப்புறம் வந்து துளசி வைக்கிறதுக்கு துளசி மாடம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதையும் வந்து நாங்கள் இன்றைக்கி வாங்கியிருந்தோம். ஸோ அதெல்லாம் வாங்கி, ஸோ 2 பேரும் தான் எடுத்து வைப்பாங்கன்னு சொல்லி சென்டிமெண்ட்டாக எங்கள் அப்பாவும் அம்மாவும் வேறு எடுத்து வச்சிட்ருந்தாங்க. ஸோ அது வந்து இந்த திசை பார்த்து தான் வைக்கணும் அப்படின்றதுனால நாங்கள் அந்த ஒரு கார்னர் சூஸ் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அது ப்ராப்பராக இல்லைன்றதுனால அப்புறம் எங்கள் அப்பா ஐடியா பண்ணி செங்கல்லாம் வச்சு அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லாமே வந்து அடுத்தடுத்த செடி ஃபுல்லாகவே வந்து எடுத்து. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் சீ யூ நெக்ஸ்ட் வீடியோ.